ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஸ்டாப் தான் வந்திருக்கோம். ஏன்னா வந்து நைட்டு வந்து ஒரு 10:30 இருக்கும் டைமில் வந்திருக்கோம். பசங்க எல்லாம் தூங்கிட்டாங்க. ஸோ எதுக்குன்னா வாஷிங் மிஷின் வந்து மார்னிங் வந்து மிஷினில் துணி போடும்போது என்ன ஆச்சுன்னா, தண்ணியெல்லாம் லீக்கேஜ் ஆகி ஃபுல்லாக வந்து தண்ணியெல்லாம் வெளியேறிச்சு. ஸோ அது என்ன ப்ராப்ளம் பார்த்ததுக்கு அது உள்ள ஏதோ மிஷினில் ஏதோ போயிடுச்சு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து வேறு மிஷின் வாங்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரம்லானுக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து பேனாசோனிக் தான் பார்த்துருந்தோம். அங்கே வந்து 2 கலர் இருந்துச்சு, ஒயிட் ஒன்று, சில்வர் கலர் ஒன்று. கலருக்காகவே வந்து 150 கிராம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருந்தாங்க. ஸோ வந்து இப்போ நான் வந்து வீடியோலேயே காட்டியிருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ஆஃபர் போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஃப்ரிட்ஜுமே வாங்குற மாதிரி ஐடியா இருக்குது. இன்ஷால்லா அது ஒரு நாளைக்கு வாங்கணும். சேம் അതും ബസ്സിനൊക്കെ എടുക്കുന്ന ഇതായിരിക്കും കുറച്ചും കൂടി. നിങ്ങൾക്ക് ലോങ് ലാസ്റ്റിംഗ് ആണെങ്കിൽ ഇതിൻ്റെ ഡ്രം വേണ്ട, നോർമൽ ഡ്രം വേണ്ട. അത് നമ്മൾ ടീഷർട്ടിലെ നൂലൊക്കെ പൊന്നുന്നില്ല, അതാണ് நம்ம வாங்கின வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் வாங்கியிருந்தோம் இல்லையா. ஸோ அது வந்து ரேட்டு வந்து 1215 இருந்துச்சு. ஸோ நம்பர் காசுக்கு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் இருந்துச்சு. அதையுமே வாங்கிட்டு பில் போட்டுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கீழே வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே பில் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். டெலிவரி வந்து நாளைக்கு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம பில் போட்டு அப்படியே எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படி கிளம்பியாச்சு. ஸோ வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு என்ன வீடியோலாம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பை. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.